உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அடையணும்னாலும் உங்கள்கிட்ட இந்த 2 விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று தன்னம்பிக்கை, இன்னொன்று சுயமரியாதை. உங்களுக்கே பிடிக்குமா? நீங்கள் உங்களை விரும்புகிறீங்களா? நீங்கள் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுறீங்களா? ஒழுங்காக நடக்கிறீங்களா? ஒழுங்காக சாப்பிட்றீங்களா? நீங்கள் ரொம்ப மதிக்கிற மரியாதை வச்சுருக்க நபர்களோட பெயர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா? அப்படி இருந்தால் அது முதல்ல இருக்கா இல்லை கடைசியில் இருக்கா? உங்களோட பெயர் பட்டியலில் உங்களோட பேர் இல்லாட்டினா மற்றவங்களோட பெயர் பட்டியலில் எப்படி உங்களோட பேர் இருக்கும்? நீங்களே உங்களை விரும்பாட்டினா மற்றவங்க எப்படி உங்களை விரும்புவாங்க? யார்கிட்ட தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் இருக்கோ அவங்க கண்டிப்பாக தோல்வியை சந்திக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட இந்த 2 விஷயமும் இல்லாட்டினா அதை நீங்கள் தான் கொண்டு வரணும். ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்பவும் முக்கியமாக தேவைப்படுதுன்னா அதை அடையிறதுக்கான பாதையும் அவங்களால உருவாக்க முடியும். அது எவ்வளோ கடினமாக இருந்தாலும் அவங்க அதை அடைஞ்சிருவாங்க. ஒருத்தவங்க தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ, வாழ்கிறாங்களோ சாகுறாங்களோ, எல்லாமே அவங்களோட கையில் தான் இருக்குது. ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் அந்த ஊரில் உள்ள எல்லாருக்கும் நடக்கிறது நடக்க போகிறது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த ஒரு சின்ன பையன் ஒரு பட்டாம்பூச்சி தன்னோட கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த முனிவர்கிட்ட போகிறான். அந்த முனிவரை பார்த்த அந்த பையன், ஐயா, என் கையில் உள்ள இந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இல்லை செத்துருச்சா அப்படின்னு கேட்குறான். அந்த பையனுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான். அந்த முனிவர் அந்த பட்டாம்பூச்சி செத்துருச்சுன்னு சொன்னால் அந்த பட்டாம்பூச்சியை உயிரோட வெளியில் விட்டுருவான். அதுவே உயிரோட இருக்குன்னு சொன்னால் அந்த பட்டாம்பூச்சி தன்னோட கையிலேயே வச்சு நசுக்கி கொன்று அந்த முனிவர்கிட்ட செத்துருச்சுன்னு காட்டுவான். எப்படியோ அந்த முனிவர் அந்த ஊருக்கு முன்னாடி வச்சு அவமானப்படுத்தணும், அது மட்டும் தான் அவனோட எண்ணம். ஆனால் அந்த முனிவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். அந்த பட்டாம்பூச்சி வாழ்றதும் சாகுறதும் உன்னோட கையில் தான் இருக்குது. அந்த பட்டாம்பூச்சியோட வாழ்க்கை மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட கையில் தான் இருக்குது. இஃப் தேர் இஸ் எ வில், தேர் இஸ் எ வே.